காலம் எல்லாம் உன்னை நான் சுமப்பேனே. ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் Rameshkalaofficial. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அன்பாக்சிங் வீடியோ தாங்க பார்க்க போறோம். ஆமா, இன்னைக்கு நம்ம வந்து மீஷோல ஒரு 4 டாப் ஆர்டர் போட்டிருந்தேன். அந்த டாப் தான் வந்திருக்குது. வாங்க இதோட அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பாருங்க, 1 2 3 4 5 டாப். ஓ மை காட், இப்படி இருக்குமோ தெரியலையே. சைஸ் ஆர்டர் போட்டேன். எஸ் சைஸ் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். எஸ் சைஸ் தான் வந்திருக்குது. ஓகே, ஃபுல் ஸ்லீவ் வர மாதிரி. ஃபுல் ஸ்லீவ் இல்ல, ஆஃப் ஸ்லீவ் இந்த அளவுக்கு இருக்கு. ஸ்லீவ் வச்சு ரெண்டு பக்கமும் ஓபன் டாப், ஓபன் வர்ற மாதிரி. கிரீன் வித் பிளாக்குங்க. பேக் சைடு ஃபுல் பிளாக்குங்க. அடுத்து நெக்ஸ்ட் இது எஸ் சைஸ் தான். எல்லோ வித் கிரீன், டார்க் கிரீனு. அதுல வந்து ஃப்ளவர் டிசைன் வந்திருக்குது. இங்க வந்து ஒரு செக்குடு வந்த மாதிரிங்க. மேல வந்து செக்குடு வந்த மாதிரி இருக்குது. இதுமே பார்க்க சூப்பரா தான் இருக்குது. இதுமே ரெண்டு பக்கமும் ஓபன் டாப் தான். பேக் சைடு ஃபுல் கிரீன், டார்க் கிரீன்ல வந்திருக்குது. இந்த டாப்பும் அருமையா இருக்கு. அடுத்து தேர்ட் டாப் பார்க்கலாம். இது வந்து இதுல பாருங்க, நெக்ஸ்ட் டாப் வந்து கிரே கலர், கிரே வித் பிளாக்குங்க. அதுல ரெண்டு பேர் பிரிண்டட் வந்து பிரிண்டட் டாப் தான். அது ரெண்டுமே ரெண்டு பேர் தண்ணி தூக்கிட்டு போற மாதிரி, ஏதோ குடம் வச்சுட்டு போற மாதிரி ஒரு பிரிண்ட்டுங்க. செக்குடு போட்ட மாதிரி நல்லா இருக்கு. இதுவுமே ஸ்லீவ் வச்சதுதான். அப்புறம் ரெண்டு பக்கம் ஓப்பன் பிளஸ் பேக் சைடு ஃபுல் பிளாக். இது எஸ் சைஸ் தான். நெக்ஸ்ட் வந்து ஒரு ரெட் கலர் டாப் தான் ஓபன் பண்ணலாம். அடுத்து ஒரு ரெட், டார்க் ரெட் வித் கிரீன். இதுமே ஒரு பிரிண்டட் டாப் தான். இது ஒரு பிரிண்ட் போட்டிருக்காங்க. பேக் சைடு ஃபுல்லா கிரீன். ரெண்டு பக்கமும் வேற வேற கிரீன். இந்த பக்கம் டார்க் கிரீன், இந்த பக்கம் லைட் கிரீன் மாதிரி. இதுமே ஸ்லீவ் வச்சதுதான். இது வந்து ஒரு ஒயிட் கலர் டாப்புங்க. ஒயிட் கலர் டாப்ல பிளாக் கலர் செக்குடு, ஆரஞ்சு எல்லாமே செக்குடு வச்ச மாதிரி ஒரு டாப்பு. நல்லா இருக்குது. இதுவுமே ஸ்லீவ் பிளஸ் ஓப்பன் டாப்பு. ஆனால் என்ன இதில் ஒரு சின்னதுன்னா இதே இல்லைங்க. என்னது, உள்ள வந்து எந்த லைனிங் இல்லாமல் இருக்கனால கொஞ்சம் ரொம்பவே டிரான்ஸ்பரண்டா இருக்கு. அப்படி பார்த்தா தெரியும் அந்த மாதிரி இருக்கு. அது மட்டும்தான் இதில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ். மற்றபடி டாப் எல்லாமே நல்லா இருக்குது.
எஸ் சைஸ் அப்படின்றனால என்னோட சைஸ்க்கு கொஞ்சம் லைட்டாக பிடிச்சி அடிக்கணும். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. இதில் உங்களுக்கு எந்த டாப் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து எவ்வளோன்னா, நான் டாப்ஸ்க்கு வந்து 550 ரேஞ்ச் வந்துச்சுங்க. டெலிவரி சார்ஜ் எல்லாம் சேர்த்து 590 அவ்வளோ வந்துச்சு. அவ்வளோதாங்க. இந்த டாப் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க எந்த டாப் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இதோட லிங்க் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், போய் மறக்காம விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகே, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, பாய், தேங்க்யூ.